வணக்கம், குட் மார்னிங். இப்போ இந்த இன்க்ரூயிசஸ் மூலமாக இந்தியாவில் சொகுசு கப்பல் பயணம். இந்த கப்பல்லாம் பார்த்திங்கன்னா 7 ஸ்டார் ஷிப்பு அப்படின்னு சொல்கிறேன். 7 ஸ்டார் ஷிப்பு. ஸோ குவாலிட்டி ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த மாதிரி கப்பல் வந்து நவம்பர் டிசம்பரில் இருக்குது. இப்போ டிசம்பர் மாதங்களில் அடுத்தடுத்து இருக்கிற பயணங்களை பார்ப்போம். இப்போ டிசம்பர் எடுத்துக்கிறோம். இந்த டிசம்பரில் சர்ச் பண்ணுறோம். சர்ச் பண்ணால் எவ்வளோ சர்ச் வருது பார்ப்போம். நிறைய சர்ச் வருது, எவ்வளோ ரிசல்ட் வருதுன்னு பார்ப்போம். இப்போ பார்த்திங்கன்னா டிசம்பரில் எவ்வளோ இதெல்லாம் வெளிநாடு க்ரூஸ் ஷிப் இதெல்லாம் இருக்குது. அப்புறம் ஜப்பான் வருது, இது வேண்டாம். 2 நைட்டு இந்தியா ஏற்கனவே பார்த்தாச்சு. 3 நைட் இந்தியா. 3 நைட் என்னென்ன இடத்துக்கு போகுது நம்ம பார்ப்போம். இந்தியாவில் 3 நைட் பார்த்திங்கன்னா அது வந்து பாம்பேயில் ஆரம்பித்து போகுது. பாம்பே, மும்பையில் ஆரம்பித்து எங்கெங்கே போகுதுன்னு பார்ப்போம். இருங்க, அது விலையும் வருது. இன்சைட் ரூம், ஓஷன் வியூ, பால்கனி, சூட் அப்படின்னு இருக்குது. இன்சைட் ரூம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா உள்ளுக்குள்ளே இருக்கிறது, ஜன்னல்லாம் ஜாஸ்தி இருக்காது, ஆனால் நல்லாயிருக்கும் நமக்கு. ஓஷன் வியூனா ஓஷன் சைடு ஒரு ஜன்னல் மாதிரி இருக்கும், அதில் கிளாஸ் ஜன்னலாக இருக்கும், அது வழியாக பார்க்கலாம். பால்கனினா உங்களுக்குன்னே ஒரு பால்கனி இருக்கும். சூட்னா ஒரு ஃபேமிலி சூட், 4 பேர் வரைக்கும் தாங்கலாம். ஸோ அந்த மாதிரி ஃபெசிலிட்டி இருக்குது. 3 இரவுகள். கோஸ்டா செரனா என்னிலேருந்து எண்ணி வரைக்கும் போகுது. அது 3ஆம் தேதியிலேருந்து 6ஆம் தேதி வரைக்கும் போகுது. ஸோ 3ஆம் தேதி வந்தவுடனே ஆக்சுவலாக இதுக்கு முதல் ட்ரிப்பு பார்த்தோம். மும்பை, கோவா, மும்பை போய்ட்டு 1ஆம் தேதி போய்ட்டு 3ஆம் தேதி அந்த கப்பல் திருப்பி 6ஆம் தேதி வரைக்கும் போகுது. அது 6ஆம் தேதி வரைக்கும் 3 நைட்டு ட்ரிப்பு போகுது. 3 நைட் ட்ரிப்பு எங்கெங்கே போகுதுன்னு பார்ப்போம். அது வந்து பாம்பே, கோவா, பாம்பே ரிட்டர்ன் தான். ஸோ இது என்ன பண்ணுதுன்னா 3ஆம் தேதி காலையில் ஏர்லி மார்னிங் வந்துடுது வண்டி. ஸோ ஈவினிங் வரைக்கும் அங்கே தான் இருக்குது. பாம்பேயில் எல்லோரும் லோட் பண்ணுவாங்க. லோடிங் ஆன வரைக்கும் நம்ம உள்ளுக்குள்ளே கப்பல் எல்லாம் என்ஜாய் பண்ணலாம். எல்லாம் பண்ணிவிட்டு அப்புறம் 4ஆம் தேதி முழுக்க அது வந்து குரூசிங், கடல்லையே அது அப்படியே தண்ணீரில் வந்து போகுது. அது 5ஆம் தேதி வந்து காலையில் கோவா போய் சேருது. காலையில் 8 மணிக்கு போனால் ஈவினிங் 5 மணி இருக்குது. அப்போ கோவாவில் ஒரு பஸ் ஏற்பாடு பண்ணி சுற்றி காமிப்பாங்க. அப்புறம் நைட் திருப்பி கப்பலுக்கு வந்துடும். மறுநாள் மார்னிங் அங்கே போயிடும். ஸோ அது 3 இரவுகள் இருக்குது. இதோட விலை பார்த்திங்க அப்படின்னா $1020 இருக்குது. $1020 கிட்டத்தட்ட நம்மள ஒரு 80,000 அந்த மாதிரி வரும். 80,000 82,000 வருது. இதில் என்ன நன்மைகள்னு பார்த்திங்கன்னா இந்த 7 ஸ்டார் ஷிப்பு கிட்டத்தட்ட 5000 பேசஞ்சர், ஒரு 2000 ரூமுக்கு மேலே இருக்கும். பல்வேறு ஃபெசிலிட்டிஸ் இருக்கும். இந்த கோஸ்டா செரனா ஷிப்பை பற்றி நான் தனியாக உங்களுக்கு கிளிப்பிங்லாம் அனுப்புகிறேன். அதில் பார்த்தா அவங்களுக்கு தெரியும் எவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு கப்பல் அப்படின்னு. இப்போ நம்ம இந்தியாவில் கூட சில கப்பல்லாம் ஓடுது, கார்லா க்ரூஸ்லாம். அதெல்லாம் 3 ஸ்டார் ஷிப்பு, சின்னதாக இருக்குது. இவ்வளோ பெரிய சொகுசு எல்லாம் இருக்காது. இது கிட்டத்தட்ட ஒரு 7 ஸ்டார் ஹோட்டல் மாதிரி. அப்போ இப்போ 7 ஸ்டார் ஹோட்டல்னால் அதுக்கு ஒரு ரேட் இருக்குங்க. அதே மாதிரி தான் இதுவும். நம்ம போய் பார்ப்போம். இது விருப்பப்படுறவங்க எங்கிட்ட சொல்லுங்கள், உங்களுக்கு நான் புக் பண்ணி கொடுக்குறேன். அருமையாக போயிட்டு வர முடியும். நன்றி, வணக்கம்.